ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காயும் பலாக்கொட்டையும் போட்ட கூட்டு குழம்பு பார்க்கலாம். ஒரு கோலி குண்டு அளவு புளியை ஊற வச்சுக்கணும். பலாக்கொட்டையை தட்டி மேலே இருக்கிற அந்த வெள்ளை தோலியை எடுத்துடணும். மைக்ரோவேவில் ஒரு தட்டில் 10 செகண்ட் வச்சாலும் தோலியை ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பும் தோலி எடுத்த பலாக்கொட்டை ஒரு 10-12 போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் புளியை கரைச்சி ஊற்றி உப்பு 1 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, பெருங்காயம் போட்டு கொதிக்க விட்டு 3-4 கத்திரிக்காயும் துண்டங்களாக நறுக்கி போடணும். இப்போ இந்த கூட்டுக்கு முக்கியமாக தேவையான ஒரு பொடி பண்ணுறதை பார்க்கலாம். அந்த பொடியை நம்ம லார்ஜ் ஸ்கேலில் தான் பண்ணி வச்சுக்க போகிறோம். 250 ml கப்பால் 1 கப்பு தனியா, 1 கப்பு கடலைப்பருப்பு, ஒரு சின்ன கட்டி பெருங்காயம், 20-25 மிளகாய், இதையெல்லாம் தனித்தனியாக பொன்னிறமாக வறுத்து எடுத்து ஒன்றா போட்டு வாணலியில் பெரட்டி எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பொடி நிறைய டிஷ்ஷுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணுறச்சே தேங்காயோட இந்த பொடியை சேர்த்து அரைச்சி விடலாம். கொத்ஸு பண்ணுறச்சே கலந்துக்கலாம். வதக்கல் கறியோ வேக விட்ட கறியோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் மேலாக லேசாக தூவி இறக்கினா ஃப்ளேவரும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கூட்டுக்கு வரலாம். கத்திரிக்காய் நல்லா கொதித்து வெந்ததும் இந்த பொடியில் 7-8 டீஸ்பூனும் தேங்காய் 4 டீஸ்பூனும் சேர்த்து அரைச்சி கூட்டில் கலந்துக்கணும். இந்த கூட்டுக்கு இந்த பொடியோட காரம் தான். இதை தவிர சாம்பார் பொடியெல்லாம் நம்ம போட போகிறதில்ல. இப்போ வெந்த பருப்பும் பலாக்கொட்டையும் எடுத்துட்டு பருப்பை மட்டும் நல்லா மசிச்சுட்டு பருப்பையும் பலாக்கொட்டையும் கூட்டில் போட்டு கலந்துக்கணும். இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்து காரம் வேணும்னா ட்ரையாக இந்த பொடியை மேலாக தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது கூட்டு மாதிரி கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, சாம்பார் மாதிரி ரொம்ப ஓட லிக்விடாகவும் இருக்கக்கூடாது. பருப்பை மசித்து சேர்க்கறச்சே அந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையான மாதிரி தண்ணி நம்ம கலந்துக்கணும். இப்போது 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினா சுவையான கூட்டு குழம்பு ரெடி. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.